ஹலோ எவ்ரிவன். உடல் பருமன் அதிகமாக இருக்கவங்க, ரொம்ப ஒபிசிட்டியாக இருக்காங்கல்ல, குண்டா இருக்கிறவங்கலாம் வந்து உடம்ப கம்மி பண்ணுறக்காண்டி ஒரு சில டைம் வந்து சாப்பாட வந்து கம்மி பண்ணி ரொம்ப குறைந்த அளவு சாப்பிடுவாங்க. ஸோ இப்படி சாப்பிட்டா வந்து உடம்ப வந்து கம்மி பண்ணிரலாமா? அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து கம்மியா சாப்பிடுவாங்க. ஸோ அப்படியும் ஒரு சில பேர் இருக்காங்க. இன்னொரு சில பேர் பார்த்தீங்கன்னா, பிரியாணி வந்து அதிகமா சாப்பிட்டா, பிரியாணிய சாப்பிட்டோம்னா, நம்ம வந்து உடம்ப கம்மி பண்ணிடலாமா? இப்ப 3 டைம் வந்து பிரியாணியே சாப்பிட்டோம்னா, உடம்ப வந்து கம்மி பண்ணிடலாமா? ஸோ இந்த மாரி ஒரு சில ஆட்கள் இருக்காங்க. ஸோ எப்படி வந்து உடல் பருமன் அதிகரிக்குது? அத வந்து எப்படி கம்மி பண்ணலாம்? ஸோ இப்படி வந்து சாப்பிட்டா வந்து உடம்பு உண்மையிலேயே வந்து கம்மியாகுமா? இல்ல கம்மியாகாதா? அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோல கவர் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உடல் பருமன் அதிகமாகறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல கலோரிஸ்கள் வந்து தேவையான அளவுக்கு தகுந்தாப்புல இருந்துச்சுன்னா, அந்த அளவு உடம்பு வந்து குண்டாகாது. அதற்கு மேல கலோரிகள் நம்ம எடுக்கும்போது தான் வந்து உடம்பு வந்து குண்டாகுது. ஸோ இப்ப பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வண்டிக்கு ஒரு வெஹிக்கிள்க்கு வந்து பெட்ரோல் அல்லது டீசல் போட்டா ரன் ஆகுறது மாரி, நம்ம உடம்புக்கு வந்து தேவையான எனர்ஜி குடுத்தா தான் நம்ம உடம்பு வந்து ஆட்டோமேட்டிக்கா செயல்படும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஸோ நம்ம உடம்புக்கு வந்து 3 வகையான உணவு வந்து நம்ம சாப்பிடுற உணவுப் பொருட்கள் வந்து 3 வகையா வந்து ஜெனரேட் ஆகும். ஒண்ணு பார்த்தீங்கன்னா, கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட் இந்த 3 வந்து நம்ம உடம்புல வந்து ஜெனரேட் ஆகி அதுக்கடுத்து தான் எனர்ஜியா கன்வெர்ட் ஆகும். ஸோ இப்படிப்பட்ட நம்ம சாப்பிடுற எந்த ஒரு பொருளா இருந்தாலும், இட்லியா இருந்தாலும், சப்பாத்தியா இருந்தாலும், கறியா இருந்தாலும், எதா இருந்தாலும் வந்து இந்த 3 பொருளா தான் கன்வெர்ட் ஆகும். ஸோ இந்த 3 பொருளுமே கன்வெர்ட் ஆயிட்டு லாஸ்ட்ல வந்து கலோரிஸ்கள் வந்து அதிகமா நம்ம எடுத்துக்கிட்டு இப்ப ஒரு சில டைம் வந்து மட்டன் அதிகமா சாப்பிடுறோம்னா, ஓகே கலோரிகள் வந்து நம்ம உடம்புல வந்து அதிகமாயிரும். ஸோ அந்த கலோரிகள் அதிகமாயிட்டு நம்ம வந்து ஒபிசிட்டி ஆயிருவோம். ஸோ வந்து அப்ப நம்ம வந்து கொழுப்பு பொருட்கள் மட்டும் தான் அதிகமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் நம்ம இட்லி அதிகமா சாப்பிட்டாலும் அது வந்து நம்ம உடம்புல லாஸ்ட் ஃபைனலா நம்ம கலோரிகள் நம்ம உடம்புக்கு தேவையான கலோரிகள் எடுத்துட்டு, மீதமுள்ள கலோரிகள் எல்லாமே வந்து கொழுப்பா கன்வெர்ட் ஆயிரும். நம்ம பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு மட்டனோ, அதேபோல ஒரு எண்ணெய் பொருட்களோ, இத மட்டும் சாப்பிட்டா தான் கொழுப்பு வந்து நம்ம உடம்புல இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் தப்பா நெனச்சுக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது. நம்ம உடம்புக்கு தேவையான அந்த புரோட்டீன், கார்போஹைட்ரேட், ஃபேட் இது 3மே வந்து லாஸ்ட்ல வந்து ஃபைனலா வந்து கொழுப்பா தான் ஃபேட்டா தான் கன்வெர்ட் ஆகி நம்ம உடம்புல ஸ்டோர் ஆகும். ஸோ வந்து கெட்ட கொழுப்புகள் வந்து உடம்புல அதிகமா ஸ்டோர் ஆகுறதுனால, கலோரிகளும் வந்து அதிகமா ஸ்டோர் ஆகுது. ஸோ அதனால வந்து நம்ம உடம்பு வந்து குண்டாகுது. ஸோ, இப்போ வந்து நம்ம இதிலேயே வந்து இப்ப கேட்கலாம். இப்போ வந்து ஒரு 500 கலோரிஸ்கள் வந்து ஒரு நாளைக்கு நம்ம உடம்பு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம வந்து அத வந்து கம்மி பண்ணி சாப்பிட்டு இப்போ 300 கலோரிகள் எடுத்துக்கிட்டோம்னா, நம்மளுடைய உடம்ப வந்து கம்மி பண்ண முடியுமா? அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் கேட்கலாம். ஸோ, அப்ப அதான் பார்த்தீங்கன்னா, இந்த பிரியாணி சாப்பிட்டோம்னா, இப்ப தொடர்ந்து வந்து பிரியாணி வந்து கம்மியான கலோரிகள் உள்ள பிரியாணி மட்டும் நம்ம சாப்பிட்டே இருந்தோம்னா, ஸோ அப்போ வந்து உடம்ப கம்மி பண்ணிடலாமா? இல்ல வந்து காய்கறிகள் வகைகள வந்து அதே கலோரிகள் உள்ளத சாப்பிட்டோம்னா கம்மி பண்ணிடலாமா? அப்படின்னு சொல்லி தான் வந்து அதுக்கடுத்து நம்ம பார்க்க போறோம். இப்போ வந்து மேக்ஸிமம் நம்ம வந்து ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இப்ப கலோரிஸ்கள் ஸோ இப்போ வந்து 3 இட்லி சாப்பிட்டா வந்து அதில 100 கலோரிகள் இருக்கு. அதே பொருள் தான் வந்து கொஞ்சம் ஒரு கப் கீரை சாப்பிட்டாலும் அதே 100 கலோரிகள் தான் இருக்கு. இல்ல ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலும் ஒரு 100 கலோரிகள் இருக்கு. ஸோ இது 3லயுமே 3 சேம் 100 கலோரிகள் இருக்குன்னா, இதில பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கார்போஹைட்ரேட் இட்லி ஃபுல்லா கார்போஹைட்ரேட். ஸோ அந்த கார்போஹைட்ரேட் வந்து உடனே வந்து செரிச்சிரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இன்சுலின் ஸோ வந்து உடனே வந்து ஜெனரேட் ஆகும் நம்ம உடம்புல. ஸோ அந்த இன்சுலின் வந்து உடனே ஜெனரேட் ஆகுறதுனால, சீக்கிரமா வந்து அது வந்து கொழுப்பா வந்து கன்வெர்ட் ஆகி போய் ஸ்டோர் ஆயிரும். இதே பார்த்தீங்கன்னா, ஒரு கீரை இந்த மாரி பொருட்கள்லாம் சாப்பிட்டோம்னா, அதில நார்ச்சத்துக்கள் வந்து அதிகமா இருக்கும். ஸோ பசியும் வந்து அதிக டைம் எடுத்து தான் வந்து பசிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதில பார்த்தீங்கன்னா, நார்ச்சத்து இருக்கிறதுனால இன்சுலின் வந்து ரொம்ப லேட்டா தான் வந்து ரொம்ப குறைவான லெவல்ல தான் சுரக்கும். ஸோ இந்த ஒரு ரீசனால தான் வந்து நமக்கு வந்து லேட்டா பசிக்குது. இட்லிய சா அ சேம் கலோரிகள் ஃபுட் தான் சாப்பிடுறோம். பட் வந்து இட்லியில வந்து வேற மாரி அ ஹார் இது அதோட இன்சுலின் வந்து உற்பத்தி ஆகும். அதே வந்து கீரையில வந்து அதோட இன்சுலின் வந்து வேற மாரி உற்பத்தி ஆகும். ஸோ இப்படி டிஃபரன்ஷியேட்டா இருக்கிற டயத்துல, நம்ம இப்ப சேம் கலோரிகள் எடுத்தாலும் வந்து நம்ம குண்டாகுறோம். பட் வந்து எப்படி தான் அப்போ வந்து கலோரிகள் வந்து கம்மி பண்ணி எடுத்துட்டோம்னா, நம்ம வந்து ஒல்லியாயிரலாமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம உடம்புல வந்து ஒரு 500 கலோரிகளுக்கு தேவையானது தான் வந்து நம்ம உடம்பு எடுத்துக்கிறதுனா, நம்ம வந்து 300 கலோரிகள் நம்ம ரெகுலரா எடுக்கிறோம்னா, அந்த 300 கலோரிகள்னால நம்மனால உடம்புல கம்மி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன்னா வந்து குண்டா இருக்கிறதுக்கு நம்ம முன்னாடியே சொன்னது மாரி, கலோரிகள் வந்து நம்ம உடம்புல அதிகமா இருக்கிறதுனால தான் குண்டா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அப்போ வந்து நம்ம தேவையான உடம்புக்கு வந்து 500 கலோரிகள் தேவைப்படுதுன்னா, ரெகுலரா நம்ம 300 கலோரிகள் எடுத்துக்கிட்டோம்னா, 200 கலோரிகள் டிக்ரீஸ் ஆகுது. ஸோ நம்ம உடம்புல இருக்க அந்த எனர்ஜிய வந்து மறுபடியும் எடுத்துக்கிறோம். நம்ம வந்து ஒல்லியாயிரும் அப்படின்னு வந்து நினைக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இங்க தான் வந்து பெரிய ட்விஸ்ட்டே இருக்கு. நம்ம உடம்பு வந்து ஹார்மோன் இதெல்லாம் ஜெனரேட் பண்ணுதுல்ல. ஸோ இந்த ஹார்மோன் பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்பு வந்து ரெகுலரா இப்ப அந்த கலோரிகள எடுத்துக்கிறாது. இப்ப வந்து மீதம் நம்ம உடம்புல இருக்கிற அந்த தேவையான எனர்ஜிய எடுத்துக்கிறாது.
ஆனால் வந்து உடம்பு வந்து எப்பயுமே வந்து இப்போ நம்ம சாப்பிடாம ஒரு வாரம் இருந்தாலும் அதுக்கு தேவையான எனர்ஜியை வந்து மற்ற உறுப்பில் உள்ள அந்த கொழுப்பை வந்து கரைக்கும். ஸோ கொழுப்பை கரைச்சாலும் இப்போ வந்து நம்ம கம்மியான உணவை மட்டும் சாப்பிட்டுட்டே இருக்கோம்னு வச்சுங்களேன், அந்த மீதமுள்ள கொழுப்பை எடுத்துக்கிறாது. ஸோ இங்கே வந்து நம்ம பசியை வந்து தூண்டுற அளவுக்கு ஒரு ஹார்மோனை வந்து அதை தான் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிக்குமோ ஒழிஞ்சு, அதில் உள்ள நம்ம உடம்புல உள்ள மீதமுள்ள அந்த கொழுப்புகளை வந்து எடுத்து நம்ம வந்து உடம்ப வந்து கரைக்காது. ஸோ இங்கே தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து நம்ம பிரியாணியாக சாப்பிட்டுட்டு இருந்தாலும் வந்து உடம்பு குறையாது. ஸோ அதே போல் நம்ம வந்து உடம்பு குறைக்கிறதுக்கு கம்மியான உணவுப் பொருட்களை சாப்பிட்டா அங்கே என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அதான் மிகப்பெரிய ட்விஸ்ட். அதுதான் இந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்ல வர பாயிண்ட்டே வந்து இதுதான். நம்ம உடம்ப வந்து குறைக்கிறதுக்கு கம்மியான உணவு மட்டும் நம்ம எடுத்துகிட்டே இருந்தோம்னா, நம்ம மீதமுள்ள நம்ம உடம்புல உள்ள அந்த கலோரிகளை அந்த எனர்ஜியை எடுக்காம, நம்ம ஏன் வந்து கம்மியாக சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹார்மோன் வந்து அந்த பசியை தூண்டும்ல, ஸோ அந்த ஒரு ஹார்மோனை வந்து ஜென்ரேட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் வந்து உடம்பு வந்து குறையாம அப்படியே இருக்கும். இதுதான் வந்து ப்ராசஸ், இதுதான் வந்து ரியாலிட்டி. இப்படி தான் வந்து நம்ம உடம்புல இருந்து நடக்குது. ஏன்னா வந்து நம்ம உடம்பு ஒவ்வொன்றுமே ஹார்மோன், செல்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு மெக்கானிசமாக தான் நம்ம உடம்பு செயல்படுது. ஸோ இந்த ஹார்மோனை தான் ஜென்ரேட் பண்ணுமே ஒழிஞ்சு நம்மளுடைய உடம்புல உள்ள மீதமுள்ள அந்த கொழுப்பை வந்து நம்ம உடம்புல வந்து கரைக்காது. ஸோ இதான் வந்து யதார்த்தமான உண்மை. ஸோ வந்து நம்ம ரொம்ப குண்டா இருக்கோம், அதனால வந்து கம்மியாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்க. அது வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக எப்பயும் ரெகுலர் ஃபுட் எடுக்கிற மாதிரியே எடுக்கணும். பட் வந்து எப்படி நம்ம உடம்பு வந்து குண்டாயிருக்கோம், ஸோ அதை வந்து எப்படியெல்லாம் குறைக்கலாம், எப்படியெல்லாம் டயட் மெயின்டைன் பண்ணலாம், இதே வந்து சாப்பிடாம இருந்தாலோ இல்லை வந்து கம்மியாக சாப்பிட்டாலோ உடம்பு குறையுமா அப்படிலாம் கிடையாது. ஸோ எந்த ஒரு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம குண்டாகிறதுக்கு காரணம் வந்து பெரும்பாலும் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, ஸோ கொழுப்பு பொருட்களை தான் அதிகமாக சாப்பிடக்கூடாது, மற்ற பொருட்களை வந்து அதிகமாக சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அதே பேர் நினச்சிட்டு இருக்கலாம். பட் வந்து யதார்த்தமான உண்மை, புரோட்டீனாக இருந்தாலும், கார்போஹைட்ரேட்டாக இருந்தாலும், கொழுப்பாக இருந்தாலும், அது வந்து ஃபைனலாக வந்து கொழுப்பாக தான் ஜென்ரேட் ஆகி நம்ம உடம்புல வந்து ஸ்டோர் ஆகும். இதை மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாவே நம்ம உடம்பு வந்து ஓரளவு கண்ட்ரோலாக வச்சுக்கலாம், ரொம்ப குண்டாக மாட்டோம். ஸோ இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை நண்பா. ஸோ ஓகே, இது ரிலேட்டடான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.